ஹாய், திஸ் இஸ் இன்ஜினியர் யுவராஜ். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சர்ஃபேஸ் ப்ரிப்பரேஷன்னா என்ன, சர்ஃபேஸ் ப்ரிப்பரேஷன்னா எங்கே பண்ணணும், ஏன் அதை நம்ம பண்ணுறோம் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சர்ஃபேஸ் ப்ரிப்பரேஷன்னா என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்ம எந்த செக்ஷன், அதாவது ஃபுட்டிங்லேருந்து ஆரம்பித்து ரூப் ஸ்லாப், அதாவது ஃபுட்டிங்காக இருக்கட்டும், காலமாக இருக்கட்டும், பீம்ஸ், அப்புறம் வந்து ரூப் ஸ்லாப்ஸ், எந்த செக்ஷன், எந்த விதமான செக்ஷன் நம்ம பண்ணாலும் சரி தான், அதில் வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு பிஃபோர் காங்கிரீட் வந்து பார்த்து பார்ப்போம்னா, அதில் வந்து ஃபார்ம் ஒர்க் வந்து நல்லா டைட்டாக இருக்கா, நல்லா சப்போர்ட்லாம் இருக்கா அப்படின்றத செக் பண்ணிட்டு தான் நம்ம காங்கிரீட் பண்ண போகிறோம். அப்படி காங்கிரீட் போடும் பட்சத்தில் அங்கே பண்ணுறப்ப நல்ல காம்பேக்ஷன், அதாவது வைப்ரேட் மிஷின் வந்து நம்ம யூஸ் பண்ணி காங்கிரீட்டிங் பண்ணுறோம். அப்படி யூஸ் பண்ணும் பட்சத்துலேயும் வந்து பார்த்தோம் அப்படின்னா, ஒரு சில ஏர் வாய்ட்ஸில் வந்து சின்ன சின்ன வந்து அதில் வந்து வாய்ட்ஸ் ஏற்பட்டிருக்கும். சின்ன சின்ன வந்து ஹனிகாம்ஸ் அப்படின்ற பட்சத்தில் சின்ன சின்ன இது வந்து இதாக இருக்கும். நம்ம வந்து அதை வந்து மினிமம் வந்து 1 சென்டிக்கு கம்மியாக இருக்குது அப்படின்னா, அது ஒரு சில வர்றத பட்சத்தில் அதை வந்து நம்ம வந்து டச்சப், அந்த நம்ம ஆஸ் யூஷுவல் யூஸ் பண்ணக்கூடிய மாட்டரை வச்சு நம்ம வந்து டச்சப் வந்து அதை பண்ணிக்கலாம். மோர் தென் 1 சென்டிக்கு மேலே பெரிய அளவுக்கு வந்து நம்ம ராடே தெரியக்கூடிய அளவுக்கு நமக்கு வந்து நிறையா ஹனிகாம்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அதை வந்து நம்ம எந்த இன்ஜினியர்ஸ் வச்சு நம்ம வந்து நம்ம இருக்காங்களோ அவங்களோட அட்வைஸ் கேட்டுட்டு நம்ம வந்து அவங்கள்ட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு நம்ம வந்து அதை வந்து எந்த மாதிரியான விஷயத்தில் நம்ம வந்து அந்த கெமிக்கல்ஸ் நிறையா மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குது, அதை யூஸ் பண்ணி நம்ம வந்து அதை வந்து ரிப்பேர் பண்ணிக்கலாம். அப்படி அதை பண்ணக்கூடியது தான் வந்து நம்ம வந்து சர்ஃபேஸ் ப்ரிப்பரேஷன், அதை வந்து நம்ம சொல்கிறோம். அது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஸ்மூத்தாக காங்கிரீட் போட்ட அடுத்த நாளே வந்து அந்த ஃபார்ம் ஒர்க்கை ரிமூவ் பண்ணிவிட்டு டச்சப் பார்த்துட்டு அதை உடனே வந்து நம்ம வந்து அதை டச்சப் பார்த்தது வந்து கொஞ்சம் ட்ரை ஆன பிறகு, கொஞ்சம் செட் ஆன பிறகு அதை வந்து நம்ம வந்து க்யூர் பண்ண போகிறோம். ஆஃப்டர் க்யூரிங் வந்து பார்த்தோம் அப்படின்னா, அந்த இடத்துல வந்து டோட்டலாகவே அந்த எந்த செக்ஷனாக இருக்கட்டும் அதை வந்து நம்ம வந்து கிரைண்டிங், ஆக்சுவலாக ப்ராப்பராக வந்து கிரைண்டிங் மிஷினை வச்சு நம்ம அந்த கிரைண்டிங், அந்த கப்பு வீலை வச்சு நம்ம வந்து கிரைண்டிங் ஃபுல்லாகவே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து சாண்ட் பேப்பர் வச்சு பண்ணுறது ஒரு நல்ல ஒரு குட் ப்ராக்டிக்ஸ். இது வந்து நடைமுறையில் வந்து நம்ம சின்ன பில்டிங் தான் பண்ணுறோம், இதில் போய்ட்டு நம்ம கிரைண்டிங் மிஷின் எங்கே யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, மேக்ஸிமம் நல்லா ஸ்மூத்தாகவே வந்து நம்ம சாண்ட் பேப்பரை வச்சு நல்லாவே பக்காவாக தேய்ச்சி இது பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் அடுத்த ப்ரொசீஜர், அதாவது பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா, இந்த காலத்தில் பொறுத்தளவுக்கு நம்ம வந்து பிரிக் ஒர்க் வந்து நம்ம வந்து பண்ண போகிறோம் அப்படின்னா, அந்த இடத்துல காலம் பிரிச்சுட்டு அடுத்த நாளே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃப்ரெஷ் காங்கிரீட்டாக இருக்கும். அதில் வந்து கோடு போடுற மெத்தட் வந்து நம்ம இதில் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சப்போஸ் நம்ம அதை போடலை, சரியான கோடுகள் வந்து கரெக்டாக இல்லை அப்படின்னா, அதை வந்து புள்ளி போடுறதுன்னு சொல்லுவாங்க, ஹேக்கிங். அதை வந்து ஹேக்கிங் பண்ணிவிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணுறது, பிரிக் ஒர்க் போடுறதுன்றது ரொம்ப ஒரு நல்ல ஒரு குட் ப்ராக்டிஸ். மெயினாக வந்து இந்த டச்சப், ஹனிகாம்ஸ் வந்து வராமல் நம்ம வந்து பார்த்துக்கிறது. சப்போஸ் அப்படி வரும் பட்சத்தில், சின்னதாக வரும் பட்சத்தில் அந்த சர்ஃபேஸை வந்து பக்காவாக மெயின்டைன் பண்ணி நம்ம அதை நல்லாவாக டச்சப் பண்ணி இது பண்ணிவிட்டு நீட்டாக ஸ்மூத்தாக அந்த இடத்த வச்சு நம்ம இது பண்ணுறது தான் வந்து சர்ஃபேஸ் ப்ரிப்பரேஷன். நம்ம சைட்டில் இதை வந்து ஹனிகாம்ஸ் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதை பார்ப்போம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த சின்னதாக வந்து ஹோல்ஸாக இருக்கிறது உங்களுக்கு தெரியும். இதை வந்து பார்த்தோம் அப்படின்னா, இதுதான் வந்து அந்த கிரைண்டர் கப், அதாவது ஸ்டோன்னு சொல்லக்கூடியது. இந்த இதை வந்து நம்ம வந்து டைரெக்டாகவும் அப்படியே போட்டு நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். அது இல்லாமல் நம்ம கிரைண்டிங் மிஷின், இப்போ பார்க்குறோம், இதுதான் வந்து அந்த கிரைண்டிங் மிஷின். இதில் போட்டு கூட நம்ம வந்து நல்லாவே சர்ஃபேஸை வந்து நல்லாவே வந்து ஸ்மூத்தாக வந்து சர்ஃபேஸ் பண்ணிவிட்டு அதை நீட்டாக வந்து ப்ராப்பராக நம்ம இதையும் பண்ணிவிட்டு, இல்லைனா வந்து சாண்ட் பேப்பர் கூட நம்ம வச்சு நம்ம யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் நம்ம எங்கெங்கெல்லாம் ஹோல்ஸ் இருக்கோ அதெல்லாம் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் சிமெண்ட் இதில் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி சர்ஃபேஸ் ப்ரிப்பரேஷன் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் நம்ம வந்து அண்டர் கிரவுண்டை பொறுத்த அளவுக்கு நம்ம வந்து பெருசாக வந்து நம்ம பிளாஸ்டிங் இதை பண்ணுறதுல இல்லை, டைரெக்டாக வந்து நம்ம வந்து அடுத்தது என்ன ஆக்டிவிட்டியோ நம்ம வந்து அதை கண்டினியூ பண்ணலாம். நம்ம சைட்டில் ஒரு சின்னதாக ஒரு பில்டிங் ஒன்று நம்ம வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிருக்கோம். இதில் வந்து பார்த்தப்போ காலம், பிளாக் ஒர்க்கு, இல்லை அவுட்ரு பிளாஸ்டிங் இதெல்லாம் முடிஞ்ச பிறகு பார்த்தோம் அப்படின்னா, இந்த இடத்துலையும் வந்து நம்ம வந்து பக்காவாக வந்து சர்ஃபேஸ் ப்ரிப்பரேஷன் பண்ணி ஸ்மூத்தாக நீட்டாக நம்ம எதுவுமே ரஃபாக இல்லாமல் நம்ம இந்த நீட்டாக இந்த இடத்த வந்து மெயின்டைன் பண்ணிவிட்டு, பிஃபோர் பெயிண்டிங் வந்து இந்த மாதிரி ஒரு சர்ஃபேஸில் நம்ம வந்து பெயிண்டிங் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து அதுக்கு தகுந்த மாதிரியான குவாலிட்டி வந்து நமக்கு வந்து ப்ராப்பராக இருக்கும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை எடுத்து நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணிக்கிங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.